அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷர்மிசமையலில் பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்களோட ஸ்பெஷல் மசாலா ஸ்வீட்கார்ன் ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்வீட்கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்வீட்கார்ன் அதை நம்ம குக்கரில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கர் இல்லாமல் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சோளத்தை குக்கரில் உடச்சி போட்டிருக்கேன். தண்ணி 4 கப்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். சோளம் முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிடணும். நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதோ ஊற்றிக்கோங்க. இதை ஒரு 3 நிமிஷமோ அல்லது ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நான் 3 விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தேன். சோளம் நல்லா வெந்திருந்துச்சு. சோளத்தை எடுத்து பிளேட்டில் இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சோளம் ஆறி வந்திருக்கு. இப்போ நம்ம அதை உதிர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதிர்த்து எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நெய் உருகுனதும் இஞ்சி பூண்டு கட் பண்ணதை நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது 1 கப் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த ரெசிபி நம்ம ஸ்வீட்கார்னில் தான் செய்யணும்னு இல்லை, சாதாரண சோளத்துலேயும் நம்ம செய்யலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணதை நான் சேர்த்துக்கிட்டேன். சோளத்தோட அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 1/4 கப்பு குடமிளகா சேர்த்துக்கிட்றேன். எந்த காரமான ரெசிபி செய்தாலுமே அந்த குடமிளகா சேர்த்துக்கிட்டால் அந்த டேஸ்ட்டே வேறு லெவல் தான். நம்ம சேர்த்துக்கிட்டதெல்லாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சோளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோளத்தை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நான் சேர்த்துருக்க மசாலாவில் நீங்கள் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. நான் இதில் 1/2 ஸ்பூன் வத்தத்தூளும் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாலாம் சோளத்தில் படுற மாதிரி கிளறி விடணும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சோளம் இனிப்பாக மசாலா காரமாக சாப்பிட்றதுக்கே வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா சேர்த்து கிளறி 2 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதும் 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ நம்மளோட மசாலா ஸ்வீட்கார்ன் ரெசிபி ரெடி. இவங்களோட ஸ்பெஷல் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷர்மிசமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.